ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா RS200ல் ஒரு ஜென்ரல் சர்வீஸ், அதாவது ஆயில் மாற்றுறது, ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறது, கூலண்ட் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். RS200 பொறுத்த வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் ஃபேரிங்கை கழட்டி தான் ஆகணும். ஃபஸ்ட் நம்ம டேஷ்போர்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம விண்ட்ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணிவிட்டு டேஷ்போர்டை கழட்டி தனியாக எடுத்துடலாம். இப்போ டேஷ்போர்டையும் ஃபேரிங்கை நம்ம கழட்டினதுக்கப்புறம் ரைட் சைடு ஃபேரிங்கை நான் இப்போ கழட்ட போகிறேன். ரைட் சைடு ஃபேரிங்கில் பாட்டமில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கழட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் எந்தெந்த போல்டு எங்கெங்கே கழட்டுறேன் அப்படின்றது எல்லாத்தையுமே காட்டியிருப்பேன். அதுபடி நீங்கள் கழட்டிக்கலாம். அடுத்தது பாட்டம் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபேரிங்கை பெரிய ஃபேரிங்கை கழட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழேயும் பாட்டமில் இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு போல்ட் இருக்கும், அப்புறம் உள்ளே 2 போல்ட் இருக்கும். நீங்கள் டேஷ்போர்டை கழட்டிங்கன்னா அது உள்ளே 3 போல்ட் இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் அந்த ஃபேரிங் தனியாக வரும். உள்ளே இருக்கிறது போல்டு பார்த்தீங்கன்னா 2 வந்து ஸ்டார் டைப்லேயும், ஒன்று வந்து 8ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு கழட்டுற மாதிரியும் இருக்கும். அதை கழட்டி முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஃபேரிங் வந்து உங்களுக்கு தனியாக வந்துடும். நீங்கள் அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே தான் நெக்ஸ்ட் சைடும் நீங்கள் பண்ணி கழட்ட போகிறீங்க. அதனால் நான் நெக்ஸ்ட் சைடு காட்டல. நான் இப்போ இந்த கிளாம்ப் பார்த்தீங்கன்னா நான் போன டைமாக ஃப்ரெண்ட்ஸ் லைட்டர் வீடியோ காட்டியிருக்க மாட்டேன். அதனால் அந்த கிளாம்ப் எங்கே ஃபிக்ஸ் ஆகுதுன்னு காட்டியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் வந்து சீட் 2த்தையும் ரிமூவ் பண்ணிக்கணும். சீட் 2த்தையும் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து டேங்க் மேலே இருக்கிற கவரை கழட்ட போகிறோம். அந்த கவருக்கு வந்து இந்த பக்கம் 2 ஸ்க்ரூ, அந்த பக்கம் 2 ஸ்க்ரூ இருக்கும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து 2 அலைன் கீ போல்டு இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேங்க் கவர் வந்து உங்களுக்கு தனியாக வந்துடும். அது வீடியோவில் போக காட்டுவாங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து 2 அலைன் கீ போல்டு இருக்கும். இந்த அலைன் கீ இதுக்கு பக்கத்தில் இந்தாண்ட சைடு, அதே போல் லெஃப்ட் சைடில் ஒரு அலைன் கீ இருக்கும். 2த்தையும் நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னா அப்புறம் வந்து என் வண்டியில் வந்து கீழே இருக்கிற 2 ஸ்பேனர் போட்டு கழட்டுற மாதிரி 2 போல்டு இருக்கும். அது வந்து இதில் உடஞ்சிருச்சு. உங்கள் வண்டியில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கழட்டிக்கணும். இது உள்ளார இருக்குது பாருங்கள், இந்த போல்ட்டு தான். இது போல் 2 சைட்லேயுமே இருக்கும். என் வண்டியில் 2மே உடஞ்சிருக்கு. அதனால் நான் வந்து கழட்டில் அதை நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபேரிங் வந்து உங்களுக்கு தனியாக வந்துடும். அப்புறம் இதில் கீழே இந்த இடத்துல 2 போல்ட் இருக்கும். அதையும் நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ஃபைனலாக இந்த போல்ட் எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேங்க் கவர் வந்து தனியாக வந்துடும். டேங்க் கவர் எடுக்கும்போது பார்த்துடுங்க, இல்லைனா அந்த கிளிப்பு வந்து என்னோடதில் ஏற்கனவே உடஞ்சிருக்கு, அது வந்து உடஞ்சிரும். அதுக்கடுத்து நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் டேங்க் இப்படி தான் இருக்கும். டேங்க்கில் வந்து 3 போல்ட் இருக்கும். அந்த 3 போல்ட்டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா டேங்க் வந்து உங்களுக்கு தனியாக வந்துடும். மேக்ஸிமம் டேங்க் வந்து ரிமூவ் பண்ணி தனியாக எடுக்காதீங்க, அதில் இருக்கிற அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையுமே. ஏன்னா இப்போ என் வண்டியே 3/1 வண்டி அப்படின்றதுனால இதில் அந்த கீழே எல்லாமே ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் உடஞ்சிருமோ அப்படின்னு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. அதனால் மேக்ஸிமம் அதை எடுக்காதீங்க. உங்க கூட யாராச்சும் ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அதை ஹோல்ட் பண்ண சொல்லிட்டு அப்படியே ஏர் ஃபில்டர் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து என் பிரதர் தான் ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் அதை கழட்டுறதை காட்ட முடியல. 4 ஸ்க்ரூ தான் இருக்கும். நான் போடும்போது அந்த ஸ்க்ரூ காட்டுறேன். இதில் ஏர் ஃபில்ட்ரு சுத்தமாக 3 வருஷமாக அதே தான் ஏர் ஃபில்ட்ரு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாக்ஸை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நான் புது ஏர் ஃபில்ட்ரு பஜாஜோடது தான் ஷோரூமில் தான் வாங்கிட்டு வந்தேன். புது ஏர் ஃபில்ட்ரு போட்டாச்சு. போட்டு மறுபடியும் நான் வந்து அதை ஏர் ஃபில்டர் பாக்ஸை வந்து லாக் பண்ணிடுறேன். 4 ஸ்க்ரூ இருக்கும். 4 ஸ்க்ரூ போட்டு நீங்கள் லாக் பண்ணுற வேண்டியதான் ஏர் ஃபில்டரை. லாக் பண்ணிட்டு மேக்ஸிமம் டேங்கை நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ணாதீங்க. எந்த ஒயரிங்கு அது ப்ளஸ் அந்த பெட்ரோல் ஹோஸு எதையுமே ரிமூவ் பண்ணாதீங்க. ஏன்னா அதோட சென்சார் எல்லாமே உடஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒரு தனியாக செலவாகிடும். நீங்கள் மறுபடியும் அந்த 3 போல்டு தான், 3 போல்டு போட்டு நீங்கள் டேங்க் அப்படியே லாக் பண்ணி, ஏன்னா அதுக்கடுத்து நான் அதை வேறு எதையும் நான் அதில் சேஞ்ச் பண்ணல. அதனால் நான் அப்படியே டேங்கை லாக் பண்ணிடுறேன். மறுபடியும் நான் வந்து டேங்க் கவர் எல்லாத்தையுமே போட்டு நான் இந்த செட்டப்பை மட்டும் அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஏர் ஃபில்டர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால நான் அதுக்கப்புறம் அதில் எதையும் நான் பிரிக்க விரும்பல. அதனால் நான் வந்து அதை மட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் அதை ஃபுல்லாக எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி டைட் பண்ணிவிட்டு, அதில் வந்து சில பேருக்கு வந்து அதை எடுக்கும் போது மேலே இருக்கிற அந்த ரப்பர்ஸ் இதெல்லாம் வந்து அதான் வைப்ரேஷனை கம்மி பண்ணும். அது வந்து கீழே விழுந்துடும். அது கீழே விழுந்துச்சுன்னா எடுத்து மறுபடியும் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் அதை டேங்க் லாக் பண்ணி முடிச்சதுனால நான் மறுபடியும் கவரை போட்டு மறுபடியும் நான் எல்லா போல்ட்டையும் போட்டு லாக் பண்ணிக்க போகிறேன் நான் கவரை. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் மேலே ஏர் ஃபில்டர் செக்ஷனில் எந்த இதுவும் நான் சேஞ்ச் பண்ணல. அது இது பண்ணும்போது எந்தெந்த போல்ட் எங்கெங்கேருந்து எடுத்திங்களோ அதெல்லாம் கரெக்டாக போட்டு லாக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது RS200 பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்ஸ் கழட்டி மாட்டினாலே வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கரெக்டாக எங்கெங்கே எடுத்திங்களோ அதை கரெக்டாக வச்சு லாக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். RS200ல் ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ இல்லை ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணுறதுக்கோ இப்படி தான் நம்ம கழட்ட போகிறோம். வேறு எதுவும் இது கிடையாது. அது வந்து நான் வெளியே விட்டுட்டேன் தெரியாமல். அதை மறுபடியும் கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான். மறுபடியும் கழட்டினது எல்லா போல்ட்டையும் அங்கங்கே வச்சு லாக் பண்ணிக்க வேண்டியதான்.
அடுத்து RS200 இன்ஜின் ஆயில் மாற்றுறது பார்த்தீங்கன்னா இந்த கியர் லிவருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய போல்ட் இருக்கும், 18ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி. அதை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா அது வழியாக ஆயில் எல்லாமே ட்ரைனாக வெளில வந்துடும். அதில் ஒரு ஆயில் ஸ்ட்ரெயினர் ஒன்று இருக்கும், அதையும் சேர்த்து தான் நம்ம இப்போ மாற்ற போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் வந்து நம்மளால் எடுக்க முடியாது நார்மலாக, அது நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. அதுக்கு வந்து இந்த இது வந்து இடிக்கும், அதை வந்து லைட்டாக ஒரு ஹேமர் வச்சு தட்டி விட்டிங்க அப்படின்னா அது கீழே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் எடுத்துடலாம். அந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் நம்ம எடுத்துகிட்டு அதிகம் நம்ம இப்போ புதுசு ரீப்ளேஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நம்ம பைக் கொஞ்சம் ஷேக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற மீதி ஆயிலும் வெளில வந்துடும். அப்புறமா நம்ம வந்து புது ஆயில் ஸ்ட்ரெயினர் நம்ம போட்டுக்கலாம். அந்த ஆயில் ஸ்ட்ரெயினரு அதையும் சேர்த்து தான் நான் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். அதனால் நீங்கள் பைக்கை சும்மா ஷேக் பண்ணிங்க அப்படின்னா வந்துடும். நீங்கள் புது ஆயில் ஸ்ட்ரெயினர் போட்டு சும்மா உள்ளே ஒரு அழுத்தி விட்டிங்கன்னா உள்ளே லாக் ஆகிடும். அப்புறம் நீங்கள் மறுபடியும் அந்த நெட்டை போட்டு நீங்கள் லாக் பண்ணிக்க வேண்டியதான். இதில் வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் லாக் பண்ணி முடிச்சிட்டிங்க அடுத்து அப்படின்னா நீங்கள் லாக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் ஃபுல் டைட் வச்சுருங்க. அப்புறம் ஆயில் லீக்கேஜ் அப்போ தான் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் ஃபுல் டைட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆயில் ஃபில்ட்ரு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஆயில் ஃபில்டருக்கு நீங்கள் அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா பிரேக் லிவருக்கு மேலே வந்து இந்த இன்ஜினுக்கு சைடில் 2 நெட்டு போட்டு லாக் ஆகிருக்கும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பேனர் வச்சு லைட்டாக தட்டினீங்கன்னா வந்துடும். அதை ரிமூவ் பண்ணி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பஜாஜில் KTM பார்ட் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறமா அந்த ஆயில் ஃபில்ட்ரு வந்து நீங்கள் உள்ளே லாக் ஆகிருக்கும், அது எடுக்க முடியாது. 2 பக்கம் 2 ஸ்பேனர் மாரி இல்லைனா பின்னு மாரி வச்சு கழட்டினீங்க அப்படின்னா தான் அதை எடுக்க முடியும். அதனால் 2 பக்கம் ஒரே டைமில் வச்சு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அது வெளியே வந்துடும். அப்புறம் அந்த ஆயில் ஃபில்டரை எடுத்துகிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அந்த ஆயில் ஃபில்ட்ரு ப்ளஸ் வந்து அந்த கேப்பில் இருக்கிற அந்த ஓரிங் 2த்தையுமே மாற்ற போகிறோம். அப்புறம் இந்த பக்கம் ஷேக் பண்ணிங்கன்னா அந்த ஃபில்ட்ரு சைடில் இருக்கிற மீதி ஆயில் வந்து நமக்கு வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம வந்து அந்த ஓரிங் வந்து 4 ரூபீஸ் சம்திங் தான் வரும், 4 ரூபீஸ் தான் நினைக்கிறேன். அதனால் அந்த ஓரிங்கையும் நம்ம மாற்றிடலாம், ஏன்னா கழட்டி போடுறப்ப அது வீணாக போயிடும். அதனால் ஓரிங்கை நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஆயில் ஃபில்ட்ரு வந்து உங்களுக்கு 75 ரூபீஸ் வரும். ப்ரைஸ் எல்லாமே டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அவ்வளோதான். நம்ம உள்ளே போட்டு டைட் பண்ணுறது தான். அந்த ஆயில் ஃபில்டர் உள்ளே போட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போய் அதை லாக் ஆகிடும். அவ்வளோதான். மறுபடியும் நம்ம டைட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுற வேண்டியதான். அடுத்து நம்ம வந்து இன்ஜின் ஆயில் டாப்அப் பண்ண போகிறோம். இப்போ இன்ஜின் ஆயில் கேப்பை கழட்டிட்டு இன்ஜின் ஆயில் கேப்பை கழட்டினோடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 கோடு தான் ஆயிலோட லெவலு. 2 கோட்டுக்கு சென்டராக இருக்கணும் ஆயில். நம்ம இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா மோட்டல் ஃபுல்லி சிந்தட்டிக் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து 1200 வரும். இப்போ நம்ம வந்து இன்ஜின் ஆயில் டாப்அப் பண்ணலாம். டாப்அப் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட ஃபனல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் புனல் வச்சு ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட புனல் இல்லை அப்படின்றதுனால நான் நார்மலாக அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து நீங்கள் லெவலை பார்த்துக்கோங்க. 1.2 லிட்டர்ஸ் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் RS200க்கு. எனக்கும் சரியாக தெரியல, நான் தான் இதான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன் நான். அதனால் அந்த லெவல் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அதை டாப்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை சைட் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நிமித்தி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த 2 பாயிண்ட் காட்டணும்லாம் சைடில், அந்த 2 பாயிண்டில் வந்து சென்டராக இருக்கணும். அப்படி இல்லைனா ஃபுல்லாக இருக்கலாம். அந்த 2 பாயிண்ட்டுக்குள்ளாக இருக்கணும், அதை தாண்டி வெளியே போகக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜின் சர்க்குலேஷனில் மறுபடியும் ஆயில் குறைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் டாப்அப் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ வந்து எனக்கு அந்த 2 பாயிண்ட்டுக்கும் சென்டராக தான் இருக்குது. அதனால் நான் மறுபடியும் அதை டாப்அப் பண்ணல. குறைஞ்சிச்சு அப்படின்றப்ப நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் நம்ம வந்து எப்படி கூலண்ட் ஆயில் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். கூலண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் மேலே இருக்கிற இந்த ரிசர்வ் டேங்கை கழட்டி தனியாக எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் ரேடியேட்டர் மேலே இருக்கிற கேப் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதை எடுக்க முடியும். அந்த ரேடியேட்டர் ரிசர்வ் டேங்கை நீங்கள் இது பண்ணதுக்கப்புறம் வண்டி வந்து ஹீட்டாக இருக்கும் போது இதை நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. வண்டி வந்து ஹீட்டாக இருக்கும் போது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மேலெலாம் கூலண்ட் வந்து சூடாக தெறிக்க இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை இது பண்ணாதீங்க. ரிசர்வ் டேங்க் கழட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கட்டிங் பிளேயரை வச்சு அதை மேலே இருக்கிற கிளிப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு மெதுவாக இழுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பைப் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக பிச்சுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு பிளேயர் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு திருப்பி வச்சு அதை லைட்டாக இது பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டிட்டு வந்துடும். வந்து பார்த்து புல் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பழைய கூலண்ட் எல்லாத்தையும் ஒரு இதில் எடுத்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எனக்கே 2 இடத்துல அடிபட்டுருச்சு. அதனால் கொஞ்சம் இதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அங்கங்கே நெட்டு போல்ட்டெல்லாம் நீட்டிகிட்ருக்கு. அதுக்கு அடுத்து நம்ம வந்து ரேடியேட்டர் கூலண்ட்டோட ஓப்பன் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணதுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இந்த கீழே இருக்கிற நீங்கள் போல்ட்டை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறங்க. ஓப்பன் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரேடியேட்டரோட கூலண்ட் வந்து லீக் ஆகாது. ஏன்னா மேலே ஏர் இன்டேக் இருந்துச்சுன்னா தான் லீக் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி என்கிட்ட ஒரு எல்போ இருந்துச்சு, அதனால் நான் அதை வச்சுட்டேன். எல்லாம் வண்டி ஃபுல்லாக வீணாகிடும், வண்டியில் தான் ஊற்றும் அது. அதனால் எல்போ வச்சுட்டு நீங்கள் ஒரு கிளாத்தை வச்சு ரொம்ப டைட்டாக இருக்கும் அதை வச்சு திறந்தீங்க அப்படின்னா கூலண்ட் எல்லாமே கீழே வர ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான். கூலண்ட் எல்லாமே கீழே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வண்டியை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி சைட் ஸ்டாண்டில் இருக்கிற வண்டியை கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணிங்க அப்படின்னா இருக்கிற மீதி கூலண்ட்டு எல்லாமே வெளியே வந்துடும். கூலண்ட் எல்லாமே வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அந்த நெட்டை போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நெட்டை போட்டு டைட் பண்ணிட்டு இதில் வந்து கரெக்டாக 1 லிட்டரும் உங்களுக்கு தேவைப்படும் ரேடியேட்டர் கூலண்ட்டு. ரேடியேட்டரில் ஊற்றிட்டு மீதி நீங்கள் ரிசர்வ் டேங்க்லேயும் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணுறேங்க. கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ரேடியேட்டர் டேங்க்கில் ஃபஸ்ட்டு ஆயிலை ஊற்றுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வ் டேங்க்கு இதை வந்து மாட்டி மட்டும் தான் வைக்க போகிறேன். அதை நான் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணல. அது ஃபஸ்ட்டு நீங்கள் மாட்டி கொஞ்சம் ஓரமாக இப்படி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு போடுறது கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்றதுனால தான் இப்போ ஃபஸ்ட் நான் மாட்டி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூலண்ட் ஆயிலும் நான் மோட்டோல் தான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 வரும் இதோட ப்ரைஸு. நீங்கள் வந்து இதை இது பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து ஏன்னா அதோட லேயர்லாம் வந்து போய் கீழே செட்டில் ஆன மாதிரி இருக்கும். அது வந்து ப்ளைனாக வாட்டர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிட்டு நீங்கள் ரேடியேட்டரில் ஊற்றலாம், டேரெக்டாகவே ஊற்றலாம். டேரெக்டாகவே நீங்கள் ஊற்றிட்டு ரேடியேட்டரில் அந்த லெவலில் வந்து நீங்கள் ஒரு விரல் வச்சிங்கன்னா உங்கள் விரலில் படுற அளவுக்கு லெவலில் இருந்தால் போதும். ரேடியேட்டரை நீங்கள் உள்ளே ஊற்றிட்டு வண்டியை என்ன மறுபடியும் ஸ்ட்ரெயிட் ஆக்கிட்டு வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அது உள்ளே இறங்குச்சு அப்படின்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஊற்றி கரெக்டாக இந்த லெவலில் இருக்கலாம். அதோட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கிளாத்தோ இல்லை விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாகிடும். அப்புறம் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஃபுல் டைட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தது வந்து நீங்கள் ரிசர்வ் டேங்க் எடுத்து மாட்டிடலாம். நீங்கள் ரிசர்வ் டேங்க் எடுத்து மாட்டினோடனே அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் மேக்ஸிமம் மினிமம்னு ஒரு லெவல் இருக்கும். அது ரிசர்வ் டேங்கில் நீங்கள் வந்து அந்த மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் ஊற்றினா போதும். அது மேக்ஸிமம் லெவலே கம்மியாக தான் இருக்கும். அந்த மேக்ஸிமம் லெவலோடு நீங்கள் ஊற்றிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த 1 லிட்டர் வாங்கினீங்கன்னா அதில் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு மீதி கொஞ்சம் வந்து அந்த பாட்டிலே மீதி இருக்கும். அதை நீங்கள் அப்புறமா யூஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் டாப்அப் எது பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதோட ரேடியேட்டர் வந்து நம்ம டாப்அப் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான். மீதி நீங்கள் இதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃபேரிங் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் மாட்டிக்கலாம். அவ்வளோதான். இது ரேடியேட்டரு, இன்ஜின் ஆயில் எல்லாமே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீங்கள் அதுக்கடுத்து எடுத்து செட் பண்ணிக்க வேண்டியதான். அதனால் அந்த செட்டிங் வீடியோ முழுசாக போடலை. ஏன்னா என்னால் ஷூட் பண்ணவும் முடியல ஃபுல் வீடியோவும். அவ்வளோதான் முடிஞ்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.